என்ன ஆயிடுச்சு மம்மி எனக்கு? பாருங்க மம்மி பாரு, மம்மி பாரு, மம்மி பாரு மம்மி, நீ டல்லாக இருக்காது மம்மி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேடி தலை கீழே போட்டுக்குது, முடிய மாட்டேங்குது இருக்கு. ஏ மம்மி, மம்மி இங்கே பாரு, ஏ மம்மி இங்கே பாரு, பாரும்மா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆயிடுச்சு என்னன்னு தெரில பூனைக்கு. అంగడి ఫోన్ నుంచి వస్తున్న వచ్చుకొచ్చు ఫ్రెండ్స్. ఇండియా ఫ్రెండ్స్, ఓమ్మా ఏనా మమ్మీ, ఏ మమ్మీ, మమ్మీ ఎందుకు పారు మమ్మీ, పారు మమ్మీ, ఓమ్మా పారేమ్మా, అమ్మా పప్పే మమ్మీ பாரு, பாரு நானா, பாரும்மா. என்ன ஆயிடுச்சு உனக்கு? ஏன்னாயிடுச்சு அம்மா? என்ன ஆயிடுச்சு அம்மா சொல்லு. உஷாராக இந்த பூனை எப்படி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.